ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஸ்லைம் வந்து ஆக்டிவேட்டர், கிளியர் க்ளூ, போரெக்ஸ்லாம் இல்லாமல் போடுங்க அப்படின்னு சொல்லி. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவை வந்து ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு 2 பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டு, ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் பாத்திரம் கழுவிங்களா அந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அதுவும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன், நான் ப்ரில் யூஸ் பண்ணிக்கிறேன். அதோட வாட்டரையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு கரையிற அளவு நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் இந்த மாதிரி 5 ரூபாய்க்கு கிடைக்கல ஃபெவி க்ளூன்னு அந்த இது யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது வந்து கிளியர் க்ளூக்கு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த ஆக்டிவேட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரேடியாக சேர்த்துறாங்க, ஸ்லைம் வராது. ஸோ நான் சேர்க்கறது போலயே நீங்களும் சேருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஸ்பூன் அளவில் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து கையில் எடுக்க போகிறேன். இது இந்தளவு வந்து ஒதுங்கி வர டைமில் தான் நம்மளால் கையில் எடுக்க முடியும். இப்போ நான் வந்து கையில் எடுத்து காட்டுறேன். கையில் எடுத்து கொஞ்ச நேரம் அது கூட விளாடணும். இப்படி இப்படி இழுத்து இழுத்து விளாடணும். அப்போ தான் கையில் ஒட்டாமல் உங்களுக்கு விளையாடுறதுக்கு ஸ்லைம் ரெடியாக இருக்கும். நான் விளையாடுறது போல் நீங்களும் விளையாண்டுக்கோங்க. நல்லா வந்து இந்த மாதிரி சுற்றி அந்த மாதிரிலாம் பண்ணி விளாண்டுக்கோங்க. எவ்வளோ உங்களால் இழுக்க முடியுதோ அந்த டென்சிட்டியை பார்த்து நீங்களும் இழுத்து விளாண்டுக்கோங்க. இப்போ நான் விளாண்டுட்டேன். எனக்கு ஸ்லைம் கொஞ்சமாக இருக்கனால திரும்ப நான் அதில் வந்து ஃபுல் க்ளூ நான் வந்து ஊற்றிக்க போகிறேன். இது ஃபுல்லாக ஊற்றிட்டு நம்ம வந்து அந்த ஆக்டிவேட்டரை திரும்ப அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஃபஸ்ட்டு இதோட அந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இருக்கனால அது ஒன்றும் ஆகாது. திரும்ப நம்ம வந்து இப்போ அந்த ஆக்டிவேட்டர் தண்ணியை இப்போ அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். திரும்ப நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதே போல் தான் இதுவும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த க்ளூ மட்டும் தனியாக வர ஸ்டேஜில் இப்போ நான் எடுக்கிற மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. நல்லா எடுத்து விளாடலாம். ஸோ இப்போ அந்த ஸ்லைமையும் நான் இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். சின்ன ஸ்லைமையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் கையில் விளாடுறேன். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இதை வந்து விளையாடுறீங்களோ அது போல் இது வந்து நல்லா வந்து ஒரு ஸ்லைம் டெக்ஸ்சர் வரும். இப்போ நான் கீழே வைக்கிறேன் பாருங்கள், அந்த சர்ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரியே மாறிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.